ராதே கிருஷ்ணா 10th சாப்டர் ஸ்டார்ட் பண்ணி சொல்றீங்களா? ஒவ்வொருத்தர் ஒரு ஸ்லோகம் நம்பர் போட்டு சொல்லுங்க. ஓகே அண்ணா. ஓகே அண்ணா. ஓகே அண்ணா. अथ दशमोऽध्यायः विभूतियोगः। श्रीभगवानुवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत्तेऽहं प्रीयमाणाय वक्ष्यामि हितकाम्यया। न मे विदुर्सुरगणा प्रभवं न महर्षयः अहमादिर्हि देवानां महर्षीणां च सर्वशः। यो मां जमदादीं च वेत्ति लोहमहेश्वरम् असम्मूढचमर्देषु सर्वपापैर्विमुच्यते। बुद्धिर्ज्ञानमसम्मोहः क्षमा सत्यं दमः शमः सुखं दुःखं भवो भावो भयं च भयमेव च। अहिंसा समदा दुष्टिः तपोदानं यशो यशः भवन्ति भावा भूतानां मत्त एव पृथक्विताः। अहर्षयः सप्तपूर्वे चत्वारो मनवस्तथा मद्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः। एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः शो विकम्पेन योगेन युज्यते नात्र संशयः। अहं सर्वस्य प्रभवो मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते वां बुधा भावसमन्विताः। ராதே கிருஷ்ணா ரொம்ப நல்லா சொன்னேன். இன்னைக்கு 9வது ஸ்லோகம் ஸ்டார்ட் பண்ணோம். ராம்தேவ் சாமி சொல்லட்டா? வாங்கி சொல்லுங்க. ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா. மச்சித்தா மத்கத பிராணா அதேஷ்யா மச்சித்தா மத்கத்பராணா மச்சித்தா மத்கத பிராணா மச்சித்தா மத்கத பிராணாம். வெரி குட். போதயந்தः பரஸ்பரம் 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 கதயந்தश्च மாம் நித்யம் கரயம்ஸ்த மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச இச்சந்தி ச மரந்தி ச ரமந்தி ச. ரமஞ்சிதா. வெரி குட், சூப்பர். அண்ணா நான் வாங்கி சொல்லட்டா? நீ வாங்கி சொல்லு. மச்சித்தா மத்கத பிராணா மச்சித்தா மத்கத பிராணா போதயந்தः பரஸ்பரம் போதயந்த்யः பரஸ்பரம் போதயந்தः பரஸ்பரம் ரெண்டு சேர்த்து போதயந்தः பரஸ்பரம் போதயந்தः பரஸ்பரம். வெரி குட். கதயந்தஸ் ஒரு நிமிஷம். கதயந்தश्च மாம் நித்யம் கதயந்தश्च மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. துஷ்யந்தி ச ரமந்தி ச. வெரி குட். அடுத்தது ஸ்ரீலக்ஷ்மி இருக்கியா? வாங்கி சொல்றியா? ஓகே அண்ணா. மச்சித்தா மத்கத பிராணாஹ மச்சித்தா மத்கத பிராணாஹ போதயந்தः பரஸ்பரம் போதயந்தः பரஸ்பரம் கதயந்தश्च மாம் நித்யம் கதயந்தश्च மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. துஷ்யந்தி ச ரமந்தி ச. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், ரொம்ப அழகான ஸ்லோகம், ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துக்கிட்ட இம்பார்ட்டன்ட் மார்க் போட்டுக்கோங்க, சரியா? நெக்ஸ்ட் யார் வாங்கி சொல்ல போறா? வாங்கி சொல்லு. 9வது ஸ்லோகம் 10வது அத்தியாயத்துல 9வது ஸ்லோகம். மச்சித்தா மத்கத பிராணாஹ மச்சித்தா மத்கத பிராணாஹ போதயந்தः பரஸ்பரம் போதயந்தः பரஸ்பரம் கதயந்தश्च மாம் நித்யம் கதயந்தश्च மாம் நித்யம்
துஷ்யந்தி ச ரமந்தி ச. दुष्यन्ति च रमन्ति च. வெரி குட். அடுத்தது ஷான்வி வாங்கி சொல்றியா? மச்சித்தா மத்கத பிராணாஹ. मच्चित्ता मद्गतप्राणाः बोधयन्तः परस्परम् बोधयन्तः परस्परं कथयन्तश्च मां नित्यम् कथयन्तश्च मां नित्यं तुष्यन्ति च रमन्ति च. यन्ति च रमन्ति च. உத்தமம். நான் ஒரு தடவை ஃபுல்லா சொல்றேன் இந்த ஸ்லோகத்தை. மச்சித்தா மத்கத பிராணாஹ போதயந்தः பரஸ்பரம் கதயந்தஸ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்லோகம். நம்ம எப்பவுமே இந்த ஸ்லோகத்தை ஞாபகம் வச்சுக்கிறதோட இல்லாம பகவான் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரோ அதை நம்ம கேட்கணும். மச்சித்தா, எப்பவுமே நம்மளோட மனசால கண்ணனையே நினைச்சுட்டு இருக்கணும். சித்தம் அப்படின்னா நம்ம மனசுல எண்ணங்கள்லாம் தோன்றதோனும் அதுக்கு பேர் தான் சித்தம்னு பேர். அந்த எண்ணம் எல்லாமே நமக்கு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கிருஷ்ணன் கிருஷ்ணன் கிருஷ்ணன்னே தோணணும். அப்போ பகவானையே சதா நினைச்சுட்டு இருக்கணும். மச்சித்தா மத்கதாஹா. பக்தர்களோட வாழ்க்கை எதுக்காக இருக்கு? கண்ணனுக்காக அல்லவா வாழறா பக்தர்கள். நம்ம எல்லாரும் பகவானுக்கோசரம் வாழணும். நம்மளோட வாழ்க்கை பகவான் கொடுத்ததே எதுக்காகனா அந்த கண்ணனை பஜிக்கிறதுக்காக இந்த லைஃப நமக்கு கொடுத்திருக்கார் பகவான். கண்ணனை கொண்டாடுறதுக்காக இந்த வாழ்க்கைய பகவான் நமக்கு கொடுத்திருக்கார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம வாழணும். மத்கத பிராணாஹா அப்படின்னா கண்ணனுக்காகவே நம்ம வாழணும், அப்படிதான் இருக்கணும். நம்ம எப்பவும் கண்ணனை நினைக்கணும், பகவானுக்காகவே நம்ம ஜீவனம் பண்ணணும். மத்கத பிராணாஹானா பகவானுக்காகவே வாழ்பவர்கள் அப்படின்னு அர்த்தம். போதயந்தः பரஸ்பரம். அப்புறம் என்னன்னா அவாவா பக்கத்துல இருக்கிற வாக்கிட்டக்க, தெரிஞ்ச வாக்கிட்டக்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டக்க எல்லாத்துக்கிட்டையும் பேசினா, வாயை திறந்து பேசினா அப்படின்னா பகவத் விஷயத்தை தவிர வேற எதுவும் பேசவே மாட்டா உத்தமமான பக்தர்கள். போதயந்தः பரஸ்பரம். மத்தவா கிட்டக்க பகவானுடைய வைபவங்களை எல்லாம் சொல்லிண்டே இருப்பார்கள் பாகவதோத்தமர்கள். எத்தனை லீலைகள், கிருஷ்ண லீலைகள், எத்தனை அவதாரங்கள், என்னென்ன சேஷ்டிதங்கள், பகவானுடைய லீலா வினோதங்கள், பகவானுடைய ரூப சௌந்தர்யம், பகவானுடைய குண வைபவம், பகவானுடைய லீலைகள், இது எல்லாத்தையும் வர்ணிச்சுண்டு அத மத்தவாளுக்கு சொல்லி கொடுத்துண்டு பகவத் ஆராதனம் எப்படி பண்றதுன்னு போதனை பண்ணிண்டு பகவத் தியானம் எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்துண்டு இப்படியே பக்கத்துல இருக்கவா கூட பேசினோம்னாலும் நம்ம கண்ணனை பத்தியே தான் பேசுவோம். ஏன்னா நம்ம நினைக்கிறதும் கண்ணனை பத்தியே நினைக்கிறோம், நம்ம வாழறதும் அந்த கிருஷ்ணனுக்காகவே வாழறோம். அப்படின்னா நம்ம பேசுறதும் சதா பகவானுடைய ஸ்மரணையிலேயே தானே பேசின்னு இருப்போம். அதனால சொல்றார் பகவான், போதயந்தஹா பரஸ்பரம் கதயந்தஸ்ச மாம் நித்யம். எப்பவும் பேசுறதெல்லாம் கண்ணன் பத்தின பேச்சுதான், வேற எந்த பேச்சும் கிடையாது. தேவையில்லாத அனாவசியமான பேச்சே கிடையாது. வாயை திறந்து பேசினாலே கிருஷ்ணன் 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 கிருஷ்ணன், அந்த பேச்சுதான். அப்படி யார் ஒருத்தர் இருக்காளோ, எப்பவும் பகவானையே நினைச்சுட்டு இருக்காளோ, பகவானுக்காகவே வாழ்க்கையை டிவோட் பண்ணி யார் ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காளோ, பகவானை பத்தியே மத்தவாளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காளோ, பகவானை பத்தியே சதா சர்வ காலமும் பேசின்னு இருக்காளோ, அவா துஷ்யந்தி, ரொம்ப சந்தோஷமா இருக்கா. பகவானை நினைச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு எந்த கவலையும் கிடையாது. ஹாப்பியா ஜாலியா சந்தோஷமா நம்ம இருக்கலாம். துஷ்யந்தி ச ரமந்தி ச. ரமந்தினா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பா, எப்பவுமே அந்த பரமானந்தத்தை அனுபவிச்சுட்டு இருப்பா, கிருஷ்ணானந்தத்தை கிருஷ்ணாமிருதத்தை அனுபவிச்சுட்டு இருப்பா அப்படின்னு பகவான் சொல்ற. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இந்த 9வது ஸ்லோகம் 10வது அத்தியாயத்துல 9th ஸ்லோகம். எல்லாரும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க இந்த ஸ்லோகத்தை. மச்சித்தா. கார்த்திக் ஒரு தடவை வாங்கி சொல்றியா இந்த ஸ்லோகத்தை? ராதே கிருஷ்ணா. மச்சித்தா மத்கத
प्राणाः मच्चित्ता मद्गतप्राणाः बोधयन्तः परस्परम् बोधयन्तः परस्परम् कथयन्तश्च मां नित्यम् कथयन्तश्च मां नित्यम् तुष्यन्ति च रमन्ति च रमन्ति च துஷ்யந்தி ச ரமந்தி ச. ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஸ்லோகம். எப்பவும் சந்தோஷமா எப்பவும் ஆனந்தமா வாழறதுக்கு என்ன வழி அப்படின்னு பகவான் நமக்கு இந்த ஸ்லோகத்துல சொல்லி கொடுக்கிறார். எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு அந்த கவலையே இல்லாம எப்பவும் சந்தோஷமா வாழணும்னா என்ன பண்ணணும்? கிருஷ்ணனை தான் நினைக்கணும் அப்படின்னு பகவான் சொல்லி கொடுக்கிறார். 9வது ஸ்லோகத்துல இன்னொரு ஸ்லோகம் பார்ப்போம். 10th ஸ்லோகம் பார்ப்போம். அதுக்குள்ள 9th ஸ்லோகம் எல்லாரும் ஒரு தடவை சொல்றீங்களா? மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தஷ்ட மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. मच्चित्ता मद्गतप्राणा बोधयन्तः परस्परं कथयन्तश्च मां नित्यं तुष्यन्ति च रमन्ति च. मच्चित्ता मद्गतप्राणा बोधयन्त्यः परस्परं कथयन्त्यश्च मां नित्यं दुष्यन्ति च रमन्ति च. मच्चित्ता मद्गतप्राणा बोधयन्तः परस्परं गतयन्त्यश्च मां नित्यं दुष्यन्ति च रमन्ति च. ராதே கிருஷ்ணா. கார்த்திக் ஒரு தடவை சொல்றியா? मच्चित्ता मद्गतप्राणा बोधयन्तः परस्परं कथयन्तश्च मां नित्यं तुष्यन्ति च रमन्ति च. உத்தமம். எல்லாரும் ரொம்ப அழகா சொன்னேன். 10வது ஸ்லோகம் இப்போ. தேஷாம் சததயுக்தானாம். சான்வி வாங்கி சொல்லு. तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकम् ददामि बुद्धियोगं तम् येन माम् उपयान्ति ते. அண்ணா நான் வாங்கி சொல்லட்டா? நீ நெக்ஸ்ட் வாங்கி சொல்லு. ஸ்ரீலக்ஷ்மி சொல்றியா? ஓகே அண்ணா. தேஷாம் சததயுக்தானாம் भजतां प्रीतिपूर्वकम् ददामि बुद्धियोगं तम् येन माम् उपयान्ति ते. येन माम् उपयान्ति ते அப்படி பிரிச்சுக்கலாம். சரியா? येन माम् उपयान्ति ते. उत्तमम्. அடுத்தது ராம் கைலாஷ். தேஷாம் சததயுக்தானாம் भजतां प्रीतिपूर्वकम् ददामि बुद्धियोगं तम् येन मामुपयान्ति ते. அண்ணா ராம்திவேஷ் சொல்லட்டா? ராம் திவ்யேஷ் சொல்றியா? தேஷாம் சததயுக்தானாம் भजतां प्रीतिपूर्वकम् ददामि बुद्धियोगं तम्
बुद्धियोगं तं येन माम् येन माम् उपयान्ति ते. उपयान्ति च उत्तमं, वेरी गुड. कार्तिक சொல்லு. तेषां सततयुक्तानां तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकम् भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तम् ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. येन माम् उपयान्ति ते. उत्तमம். நிஷாந்த் இருக்கியா, வாங்கி சொல்றியா? சொல்றேன்னா तेषां सततयुक्तानां தேஷாं சததயுக்தானாம் அந்த இடத்துல தே சொல்லணும், தே சொல்லாம தேஷாம். தேஷாம் சததயுக்தானாம் தேஷாं சததயுக்தானாம் भजतां प्रीतिपूर्वकम् भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तम् ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. येन मामुपयान्ति ते. இந்த ஸ்லோகமும் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்லோகம். போன ஸ்லோகத்தோட கண்டினியூவேஷன் இந்த ஸ்லோகம். போன ஸ்லோகத்துல பகவான் என்ன சொன்னார்? மச்சித்தாக மத்கத பிராணாக போதயந்தः பரஸ்பரம் கதயந்தஸ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. என்னையே யார் நினைச்சுட்டு இருக்காளோ, எனக்காகவே யார் வாழறாளோ, என்ன பத்தின விஷயங்களை மத்தவாளுக்கு யார் சொல்லி கொடுக்கறாளோ, பரஸ்பரம் போதயந்தः யார் என்ன பத்தியே பேசின்னு இருக்காளோ அவ எப்பவும் ஆனந்தமா இருக்கா, சந்தோஷமா இருக்கான்னு பகவான் சொன்னார். சொல்லிட்டு உடனே அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார், அவளுக்கு தேஷாம் சதத யுக்தானாம் எப்பவும் கிருஷ்ணனே நினைச்சுட்டு இருக்கிறவாளுக்கு பிரீதி பூர்வகம் பஜதாம் ரொம்ப ஆசையோட. கண்ணன்னா நமக்கு எவ்வளோ பிடிக்கும். அந்த குருவாயூரப்பன் எவ்வளோ ஆச்சரியமா அழகா பீதாம்பரதாரியா நீலமேக சியாமலனா அழகான வைஜெயந்தி மாலை, பஞ்சவர்ண வைஜெயந்தி மாலை போட்டுண்டு கையில சங்க சக்கர கதாபாணியா எப்படி இருக்கான் அந்த பகவான்னு நினைச்சுண்டு அந்த சுவாமியோட ரூப சௌந்தரியத்திலேயே ஈடுபட்டு பஜிக்க கூடிய பிரீத்தியோட ஆனந்தமா பஜிக்கக்கூடிய பக்தர்களுக்கு புத்தியோகம் தம் ததாமி, அவனுக்கு புத்தி யோகத்தை ஞான யோகத்தை நான் தரேன், ஞானத்தை நான் கொடுக்கிறேன். அந்த ஞானத்தினால மாம் உபயாந்தி தே, அந்த ஞானத்தினால என்னை அடைவார்கள். ஞானம் இல்லாம பகவான அடையவே முடியாது, மோட்சத்தை அடையவே முடியாது. அந்த ஞானத்தை பகவான் பக்தினால நமக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். யார் ஒருத்தர் பக்தி பண்றாளோ அவளுக்கு நான் ஞானத்தை கொடுக்கிறேன், பராபக்திய கொடுக்கிறேன் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். ஒரு தடவை சொல்றேன், அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு தடவை சொல்லுங்க. தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் येन मामुपयान्ति ते. तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन मामुपयान्ति ते. तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन मामुपयान्ति ते. तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. வெரி குட், எல்லாருமே ரொம்ப அழகா சொன்னேன். அடுத்தது ஸ்ரீனிவாச அஷ்டகம். குருநாதாள் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா அருளி செய்தார் லகு ஸ்தோத்திர மாலையில
ரெண்டாவது பாகத்துல அர்ச்சாவதார ஸ்தோத்திரங்கள் அப்படின்னு பகவான் இந்த பூமியில பட திருமேனியா இருக்கிறதுனால அர்ச்சாவதாரம் அப்படின்னு பகவான் நம்மளால அர்ச்சனை பண்ண முடியறதோன்னு கோவில்ல போய் புஷ்பங்களால பகவானை சேவிக்க முடியறதோன்னு இந்த பெருமாளுக்கு அர்ச்சா திருமேனின்னு பேர். அப்பேற்பட்ட பெருமாள் ஸ்ரீனிவாசனை இந்த அஷ்டகத்துல அண்ணா அவர் தான் எனக்கு கதி அப்படின்னு சரணாகதி பண்றார். இந்த ஸ்லோகம் நான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சொல்றேன், அடுத்து இன்னும் ரெண்டு ஸ்லோகம் மூணாவது வரைக்கும் நடத்திருக்கு, அது ரெண்டும் நீங்க சொல்லுங்க. ஸ்ரீமான் சேஷாத்ரி நீங்க ஒண்ணு சொல்லுங்க. சரணாகத வத்சலஹா சர்வலோகைகநாதஸ்ச ஸ்ரீனிவாசோ கதேர் மம. இந்த ஸ்லோகம் திரும்ப அருணாஜி சொல்லுங்க. ராதேகிருஷ்ணன் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நீங்க சொல்றீங்களா? ராதேகிருஷ்ணன் அது அந்த இருக்கு, ஏதோ வரை இருக்கும். ஒரு நிமிஷம். श्रीमान शेषानिलया शरणागतवत्सः सर्वलोकैनादया श्रीनिवासो गतिर्ममः ब्रह्मचर्यमान् चरणचरणाम्बुजः पद्मापति प्राणनाथ श्रीनिवासो गतिर्ममः शरण्य सर्वलोकानां चङ्गचक्रगदाधरः प्रणदार्तिहरो विष्णुः श्रीनिवासो गतिर्ममः. ஓகே, இப்போ இந்த தடவை சொல்லாதவாலாம் அடுத்து இன்னொரு ரவுண்ட் இப்ப சொல்லுங்க. யார் யாரு? ஷான்வி, நிஷாந்த், கார்த்திக் 3 பேரும் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் 3 ஸ்லோகமும் சொல்லுங்க ஒருத்தரா. ஸ்டார்ட் பண்ணுங்க. श्रीमान् शेषाद्रिनिलयः शरणागतवत्सलः सर्वलोकैकनाथश्च श्रीनिवासो गतिर्मम. ब्रह्मरुद्राद्यर्च्यमान प्रसन्न शरणं भुजः पद्मावती प्राणनाथ श्रीनिवासो गतिर्मम. शरण्यः सर्वलोकानां शङ्खचक्रगदाधरः प्रणतार्तिहरो विष्णु श्रीनिवासो गतिर्मम. உத்தமம். இன்னைக்கு 4th ஸ்லோகம் சொல்லுவோம். நிஷாந்த் ஃபர்ஸ்ட் வாங்க சொல்லுங்க. மேகஸ்யாமளரூபஸ்ச मेघश्यामलरूपश्च जगन्मङ्गलविग्रहः जगन्मङ्गलविग्रहः श्रीवत्सकौस्तुभधरः श्रीवत्सकौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम. श्रीनिवासो गतिर्मम. नेक्स्ट कार्तिक वांगी सोल्लु. मेघश्यामलरूपश्च जगन्मङ्गलविग्रहः श्रीवत्सकौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम. श्रीनिवासो गतिर्मम. नेक्स्ट श्रीलक्ष्मी वांगी सोल्लु. मेघश्यामलरूपश्च जगन्मङ्गलविग्रहः श्रीवत्सकौस्तुभधरः
श्रीवत्सकौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम श्रीनिवासो गतिर्मम உத்தமம். அடுத்தது சாந்தி சொல்லலாமா? மேகश्यामल रूपश्च श्यामल रूपश्च जगन्मंगल विग्रहः जगन्मंगल विग्रहः श्रीवत्स कौस्तुभधरः श्रीवत्स कौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम श्रीनिवासो गतिर्मम राम कैलाश मेघश्यामल रूपश्च मेघश्यामल रूपश्च जगन्मंगल विग्रहः जगन्मंगल विग्रहः श्रीवत्स कौस्तुभधरः श्रीवत्स कौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम श्रीनिवासो गतिर्मम வெரி குட் ராம் திவ்யேஷ், சூப்பர். அடுத்தது நான் ஒரு தடவை சொல்றேன். ராம் திவ்யேஷ், நீ ட்ரை பண்றியா ஒரு தடவை? ஒன்னா மெதுவா சொல்லி தருவா, நீ வாங்கி சொல்லு, சரியா? மேகश्यामल रूपश्च நீ சொல்லு. मेघश्यामल रूपश्च जगन्मंगल विग्रहः जगन्मंगल विग्रहः श्रीवत्स कौस्तुभधरः श्रीवत्स कौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम श्रीनिवासो गतिर्मम வெரி குட், உத்தமம். அடுத்தது நான் ஒரு தடவை ஃபுல்லா ராதே கிருஷ்ணா, நான் ஃபுல்லா ஒரு தடவை சொல்றேன். அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு ஒரு தடவை நம்பர் போட்டுட்டு சொல்லணும், சரியா? மேகश्यामल रूपश्च जगन्मंगल विग्रहः श्रीवत्स कौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम मेघश्यामलरूपश्च जगन्मङ्गलविग्रहः श्रीवत्सकौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम मेघश्यामल रूपश्च जगन्मंगल विग्रहः श्रीवत्स कौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम मेघश्यामल रूपश्च जगन्मंगल विग्रहः श्रीवत्स कौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम मेघश्यामल रूपस्य जगन्मंगल विग्रहः श्रीवत्स कौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम मेघश्यामल रूपञ्च जगन्मंगल विग्रहः श्रीवत्स कौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम ஓகே. நிஷாந்த் ஒரு தடவை சொல்றியா ராதே கிருஷ்ணா? சொல்றேன்னா, மேகश्यामल रूपश्च जगन्मंगल विग्रहः श्रीवत्स कौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम அருணாஜி ஒரு தடவை சொல்றீங்களா ராதே கிருஷ்ணா? ओके जी। मेघश्यामल रूपस्य जगन्मंगल विग्रहः श्रीवत्स कौस्तुभधरः श्रीनिवासो गतिर्मम உத்தமம். மேகश्यामल ரூபஸ்ட, மேகம் எப்படி ஒரு நீருண்ட மேகம், நிறைய கடல்ல இருந்து ஜலத்தை சாப்பிட்ட ஒரு மேகம் எப்படி இருக்குமோ அது மாதிரி கரிய திருமேனியோட அந்த கண்ணன் திருவேங்கடமுடையான் அப்படி நிக்கிறார். மேகश्यामल ரூபஸ்ட ஜகன்மங்கள விக்கிரஹா, லோகத்திலேயே மங்களமான மூர்த்தி திருவேங்கடமுடையான் தான். இனிமே சயின்டிஸ்ட் எல்லாம் ரிசர்ச் பண்ணி இந்த பெருமாளோட திருமேனி, இந்த அர்ச்சா திருமேனி எந்த கல்னால பண்ணிருக்கா அப்படின்னு தேடி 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 பாக்குறா.
ஆனா கண்டே பிடிக்க முடியல. ஏன் அப்படின்னா அது ஸ்வயம் வியக்த மூர்த்தி, தானாகவே தோன்றின பெருமாள். இந்த லோகத்துல இருக்கிற ஏதோ ஒரு வஸ்துனால பண்ணப்பட்ட ஒரு விக்கிரகம் கிடையாது. திருவேங்கடமுடையானுடைய அந்த அர்ச்சா திருமேனி ஸ்வயம் வைகுண்டத்திலிருந்து வந்த பெருமாளாச்சே அவர். பெருமாளே அன்றோ அப்படி விக்கிரகமா மாறி, அர்ச்சா விக்கிரகமா மாறி இன்னைக்கு நின்று இருக்கார். அதனால அது இந்த லௌகிகமான ஒரு மூர்த்தம் கிடையாது, வைகுண்டத்திலிருந்து வந்த பெருமாள் அவர். அதனால ஜெகன்மங்கள விக்கிரகான்னு சொல்றா ஸ்ரீ அண்ணா. லோகத்திலேயே மங்களமான ஒரு விக்கிரகம். விக்கிரகம்னா திருமேனி, அர்ச்சா திருமேனி. அப்பேற்பட்ட பெருமாள் ஸ்ரீவத்ச கௌஸ்துபதரஹா. ஸ்ரீவத்சம் அப்படிங்கிறது ஒரு மார்க், ஒரு மறு. பகவானுடைய திருமார்புல மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய இடம். அதனாலதான் சுவாமிக்கு ஸ்ரீனிவாசன் அப்படின்னு பேர். அகலகில்லேன் இறையுமென்று அலர் மேல் மங்கை உரை மார்பா அப்படின்னு ஆழ்வார்கள்லாம் மங்களாசாசனம் பண்றாளோன்னு. அப்பேற்பட்ட திருமார்பை உடையவன் கௌஸ்துபதரஹா. கௌஸ்துபமணி மாலை அத போட்டுருக்கான். பஞ்சவர்ண வைஜெயந்தி மாலை போட்டுருக்கான் அந்த எம்பெருமான். ஸ்ரீனிவாசோகதேர் மம, எம்மனா எம் குல தெய்வமே அப்படின்னு எல்லோருக்கும் குல தெய்வமா இருக்கிற அந்த ஸ்ரீனிவாசன் தான் எனக்கு கதி அப்படின்னு ரொம்ப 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 ஆச்சரியமான இந்த ஸ்ரீனிவாச அஷ்டகத்துல ஸ்ரீ அண்ணா இந்த ஸ்லோகத்தை சொல்றார். மேக ஷியாமள ரூபஸ்ச ஜெகன்மங்கள விக்கிரஹா ஸ்ரீவத்ச கௌஸ்துபதரஹ ஸ்ரீனிவாசோ கதேர் மம. இந்த ஸ்லோகம் இன்னைக்கு பகவத்கீதையில 2 ஸ்லோகம், 8th one and 9th one, 2 ஸ்லோகம் பார்த்திருக்கோம். அது 2ஐயும் இல்ல 9, 10 பார்த்திருக்கோமா? 9th ஸ்லோகமும் 10th ஸ்லோகமும் பார்த்திருக்கோம். அந்த 2 ஸ்லோகத்தையும் நன்னா பிராக்டிஸ் பண்ணுவோம். 10வது அத்தியாயம் 10வது ஸ்லோகம் வரைக்கும் பூர்த்தி பண்ணியாச்சு. அது அது வரைக்கும் எல்லாரும் நன்னா பிராக்டிஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம மண்டலி கிளாஸ்ல பார்ப்போம். ராதே கிருஷ்ணா. ராதே ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா. ராம் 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 ராம். ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா.